to Samaipom Vanga. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி மின்ட்டு சிக்கன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்ப்போம். மின்ட்டு கிரேவி இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சிம்பிள் தான், ரொம்ப கொஞ்சமான இன்க்ரீடியன்ட் தான். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் பட்டை லவங்கம்லாம் போட்டுருக்கோம். 2 லவங்கம் போட்டிருக்கிறேன், 2 துண்டு பட்டை, கொஞ்சோண்டு மராட்டி முக்கு அது இதெல்லாம் இருக்குது இல்லையா, ஹோல் கிராம் மசாலான்னு சொல்லிட்டு அதை போட்டுருங்க. பே லீவ்ஸும் கொஞ்சம் போட்டுருங்க. 3 வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து 3 வெங்காயம் கொஞ்சம் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். லேசாக 1-2மா அதையும் இதிலே போட்டுக்கணும். வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 டீஸ்பூன் கிட்டத்தட்ட பெருஞ்சீரகம் போட்டுருங்க. இதில் இந்த வெங்காயத்தை இதிலே போட்டுக்கணும். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுங்க. உப்பு போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கணும். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கட்டணும். வெங்காயம் வதங்கின்னு இருக்கிற இந்த நேரத்தில் நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இருக்குது. இதில் வந்து என்னென்ன சேர்க்கணும்னு சொல்கிறேன். இதில் வந்து ஒரு 5-6 பச்சை மிளகாய் போட்டுங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு போட்டுங்க. தாளிக்கிறதுல வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் போட்டுருக்கோம். அரைக்கிறதுக்கு ஒரு 1/2 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் போட்டுங்க. சீரகமும் ஒரு டீஸ்பூன் போட்டுங்க. இதில் வந்து மட்டன் மசாலா போடுங்க. சிக்கனுக்கு மட்டன் மசாலா போட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1.5 டீஸ்பூன் கிட்டத்தட்ட மட்டன் மசாலா போட்டுங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூனு கரம் மசாலா போட்டுங்க. ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் போட்டுங்க. நல்லா இருக்கும் டேஸ்ட்டாக. தேங்காயெலாம் நான் இந்த குழம்புக்கு வந்து தேங்காயெலாம் ஊற்றக்கூடாது. 2 டேபிள் ஸ்பூன் நிறைய ஃப்ரெஷ் க்ரீம் போட்டுங்க. தேங்காய் பாலெலாம் அவாய்ட் பண்ணிட்டு தான். ஏன்னா இந்த குழம்பு வந்து நீங்கள் ஏதாவது டூருக்கு போனீங்கன்னா கூட காலையில் நீங்கள் வச்சு எடுத்து போனீங்கன்னா நைட்டு வரைக்கும் கூட இந்த குழம்பு நல்லாயிருக்கும். சப்பாத்தி கிப்பாத்தி இல்லை ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி செஞ்சு எடுத்து போனீங்கன்னா இந்த குழம்பு வந்து அதுக்கு நல்ல சூட்டபுளாக இருக்கும். இப்போ வந்து நான் 2.5 டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட ஃப்ரெஷ் க்ரீம் போட்டிருக்கிறேன். அப்படி ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா ரொம்ப புளிக்காத தயிர் இருந்தால் அது ஒரு 1/4 லிட்டர் கிட்ட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 கிலோ கோழிக்கறிக்கு சொல்கிறேன் இந்த அளவு. இப்போ ஃப்ரெஷ் க்ரீம் போட்டுட்டோமா, இதிலே வந்து நல்ல ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு புதினாவும் கொத்தமல்லியும் வச்சுருக்கிறேன். இதையும் இதிலே போட்டு நம்ம அரைச்சிக்கணும். இதெல்லாம் போட்டு அரைச்சிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைச்சிருக்கிறோம் இல்லையா, அது இந்த வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. நல்லா இந்த செகப்பாக வதங்கணும். வெங்காயம் வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம போட்டுடுவோம். இதை போட்டுட்டு இதை வந்து 1 டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து லைம் ஜூஸ் ஊற்றிங்க. அதாவது சின்ன பழமாக இருந்ததுன்னா ஒரு 1/2 பழம் கிட்ட லைம் ஜூஸ், லெமன் வந்து பிழிஞ்சி ஊற்றிங்க. 1 டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட லைம் ஜூஸ் ஊற்றிங்க. நல்லா வதங்கணும் இந்த மசாலா. இதில் 1 டீஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டுங்க. போட்டுட்டு நல்லா கலந்து விடுவோம். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது வெங்காயம் அந்த மசாலா எல்லாமே நல்லா வதங்கிடுது. தக்காளி வந்து ஒரு 7-8 தக்காளி, நல்லா இந்த சைஸ் தக்காளி ஒரு 7-8 நல்ல பழமாக பார்த்து நான் பியூரேவாக நல்லா அந்த அடித்து வச்சுருக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சிங்க. இந்த தக்காளி நல்லா பியூரியாக இருக்கணும் தக்காளி. நல்லா இதுவும் நல்லா இதிலே வதங்கட்டும். இதுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுருங்க. இது கொஞ்சம் வதங்கட்டும். இந்த குழம்பு மாத்திரம் நீங்கள் வச்சுக்கினீங்கன்னு வைங்களேன், ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வைக்க தேவையில்ல. ஒரு நாள் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த குழம்பு நல்லாவே இருக்கும். தேங்காய் போடாததெல்லாம் இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுது இல்லையா, இப்போ வந்து நம்ம கறி போட்டுடலாம். இதில் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் கறி போட்டுட்டேன். கறி போட்டுட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுடணும்.
நம்ம வந்து வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு 2 டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் நம்ம போட்டிருக்கிறோம். இப்போ வந்து இன்னும் ஒரு 2 டீஸ்பூன் கிட்டத்தட்ட நீங்கள் போட்டுங்க. உப்பு காரமெல்லாம் உங்களுடைய விருப்பம். நீங்கள் வந்து கூட குறைவு சாப்பிட்றவங்கலாம் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுங்க. ஒரு 4 டீஸ்பூன், அதாவது கிட்டத்தட்ட ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் கிட்டத்தட்ட நான் உப்பு போட்டிருக்கிறேன். உங்களுக்கு வந்து பார்த்துக்கின்னு நீங்கள் போட்டுங்க. இந்த மசாலாலேயே கொஞ்சம் நல்லா இந்த கறி வந்து வதங்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த கறிக்குன்னு ஒரு நீச்ச வாசனை மாதிரி இருக்கும், அதெல்லாம் போகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் வந்து நான் 2 சிக்கன் ஸ்டாக் நான் போடுறேன். இந்த மாதிரி சிக்கன் குழம்புக்கோ மட்டன் குழம்புக்கோ நீங்கள் இந்த மாதிரி சிக்கன் ஸ்டாக் நீங்கள் போட்டிங்கன்னா அதனுடைய குழம்புனுடைய டேஸ்ட்டே அலாதியாக இருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேணுமென்னா நீங்கள் போட்டுங்க, இல்லாட்டா நீங்கள் அவாய்ட் பண்ணிங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சிக்கன் ஸ்டாக்கு போட்டு நீங்கள் வந்து ரசம் வச்சு பாருங்களேன். கறி தண்ணியெல்லாம் ஊற்றி நம்ம ரசம் வைப்போம் இல்லையா, அந்த டேஸ்ட்டோடு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சிக்கன் ஸ்டாக்கில் வந்து அவங்க சிக்கன் மாத்திரமே போட்டிருக்க மாட்டாங்க, வேறு இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. காய்கறிலாம் கூட வேக வச்சுலாம் கலந்துருப்பாங்க. அதனால் வந்து நீங்கள் சிக்கன் ஸ்டாக்கோ மட்டன் ஸ்டாக்கோ போட்டு நீங்கள் ரசம் வச்சு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான்வெஜ் டைமில் ரசம் வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி டைமில் நீங்கள் அந்த மாதிரி போட்டு நீங்கள் ரசம் வச்சிங்கன்னா நம்ம சாதத்தில் ஊற்றி காட்டினாலும் ஒரு டம்ளர் நம்ம சூப்பு மாதிரியே கூட அந்த ரசத்தை குடிக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ரசம். இப்போ வந்து இது நல்லா வதங்கிடுது இல்லையா, இதில் வந்து நம்மளுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக குழம்பு வேணும்னா அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றிங்க. செமி சாலிடாக வேணும்னா அதுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஊற்றிங்க. நான் வந்து ஒரு 2-3 டம்ளர் கிட்டத்தட்ட நான் தண்ணி ஊற்றுறேன். எங்களுக்கு தகுந்தாப்புல நான் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தேவையானது நீங்கள் ஊற்றிக்கலாம். சப்பாத்தி, நான் இல்லை சாதத்துக்கெல்லாம் போனோம்னா செமி கிரேவியாக நம்ம செஞ்சுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். இந்த அளவுக்கு நான் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த கறி வந்து கொஞ்சம் வேகட்டும். இப்போ வந்து உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கணும், வேண்டும் வேண்டாம் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம் உப்பை. இப்போ வந்து நம்ம மூடி வச்சுடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொதிச்சிக்கின்னு இருக்குது இல்லையா, இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கொஞ்சோண்டு கசூரி மேத்தியை வந்து நல்லா க்ரஷ் பண்ணி லேசாக மேலே தூவிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுடுங்க. எண்ணெய்லாம் தெளிஞ்சு வருது பாருங்களேன். இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். கசூரி மேத்திலாம் போட்டிருக்கிறோம் இல்லையா, கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அப்புறம் நிறுத்தி வச்சுட்டு தான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய்லாம் நல்லா தெளிஞ்சு வந்துடுது. நம்ம வந்து இந்த நிறுத்திட்டோம். இந்த கன்சிஸ்டன்சி எனக்கு போதும்னு தோணுச்சு, நான் நிறுத்திட்டேன். இதோட திக்காக வேணும்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கின்னு நீங்கள் கிரேவி மாதிரி வச்சுக்காங்க, செமி கிரேவி மாதிரி. இதே மாதிரியே நீங்களும் ருசித்து பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப உதவிதலையாக இருக்கும். இன்ட்டு கறி செஞ்சு ருசித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.